ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஒன் சி நியூஸ் யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ஹெல்த் ப்ராப்ளம்கான சூப்பரான ஈஸியான சொல்யூஷன் தாங்க பார்த்துட்டு வரும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம்கான பெஸ்டான சொல்யூஷன் தான் பார்க்க போறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, வயது வரம்பே இல்லாம எல்லாருக்கும் வரக்கூடிய குரட்டை பிரச்சனைக்கான காரணம் என்ன, எப்படி வராம தடுக்கலாம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாவே வயசுல மூத்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஆனா இப்ப வயது வரம்பே இல்லாம எல்லாருக்கும் வரக்கூடிய நோயா மாறிட்டதா டாக்டர்ஸே எச்சரிக்கிறாங்க. தூங்குறப்ப சுவாச பாதையில அடைப்பு ஏற்பட்டு மூச்சு விடுறதுல ஏற்படுற சிரமம் தான் குரட்டை சத்தமா வெளிவருது. ஆண்கள்ல 4 பேர்ல ஒருத்தருக்கும், பெண்கள்ல 3 பேர்ல ஒருத்தருக்கும் நைட் டைம்ல குரட்டை ஏற்படுறதா நேஷனல் ஸ்லீப் ஃபவுண்டேஷன் சொல்லியிருக்காங்க. கொரட்டை வரத்துக்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தா உடல் பருமன் கொரட்டை ஏற்பட முக்கிய காரணமா இருக்கு. அடுத்து மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனை, தொண்டை பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறது, இது போன்ற காரணங்கள் கொரட்டை ஏற்பட முக்கிய காரணமா இருக்கு. நம்ம எல்லாரும் நினைக்கிறது கொரட்டை விடுறது ஒரு சாதாரண பிரச்சனை தானங்க. ஆனா இல்லைங்க, பொதுவாவே கொரட்டை விடுறது ரத்த அழுத்தம், இதய நோய்கள், மறதி பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம பகல் நேரங்கள்ல சோர்வான மனநிலையிலேயே இருப்பாங்க கொரட்டை விடுறவங்க. சோ மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை எப்படி நாம சரி பண்ணலாம்? முதல்ல உடல் எடையை பரிசோதிக்கணும். உயரத்துக்கு ஏத்த மாதிரி உடல் எடையை கொண்டு வரது மூலமா கொரட்டை விடுறது குறையும். ஏன்னா உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களுக்கு தான் கொரட்டை அதிகமா வருது. அடுத்து மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி செய்யலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மல்லாந்து படுக்க கூடாது, ஒரு பக்கமா திரும்பி படுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இடது புறமா அதிக நேரம் படுக்கிறது நல்லது. தலையணையுடைய உயரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி படுக்கலாம். போதை பழக்கத்தை தவிர்க்கணும். அடுத்து தூங்குற இடத்தை சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா தூசு கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஸ்டீம் பண்ணுங்க. ஏன்னா மூக்குல இருக்கிற அடைப்பை நீக்கி காத்து நல்ல எளிமையா வெளியே செல்ல வழிவகுக்குது. சளி, ஜலதோஷம் இருந்தா உடனே சிகிச்சை எடுத்துக்கோங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி அதிக கொழுப்பு சத்துள்ள உணவுகளை அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா அது சளியை அதிகரிக்க செஞ்சு கொரட்டைக்கு வழிவகுக்குது. இப்ப நாம பார்த்தது எல்லாமே கொரட்டைய தடுக்க என்னென்னலாம் பண்ணலாம். ஆனா டெய்லியும் கொரட்டை வர பிரச்சனை எனக்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னா கண்டிப்பா நீங்க டாக்டர்ஸை போய் பார்க்கறது ரொம்பவே நல்லது. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னும் சூப்பரான ஹெல்த் டிப்ஸ் அடுத்தடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கணுமா? ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கூடவே பிரஸ் பண்ணிக்கோங்க. பாய்.